channel Queen's Peace and this is me Kalai. இன்னைக்கு வந்து நம்ம சேனல்ல நம்ம ஏற்கனவே ஆயுர்வேதிக் ஸ்கின் கேர் சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதில் வந்துட்டு நான் வந்து இப்போ ஸ்கின் டைப் எல்லாம் வந்து என்னென்ன அப்படிங்கிறத சொன்னேன். அதாவது வாதா ஸ்கின் டைப் எப்படி இருக்கும், பித்தா எப்படி இருக்கும், கஃபா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொன்னேன். அதே மாதிரியே ஒவ்வொரு ஸ்கின்னுக்கும் ஏற்ற மாதிரியான ஃபேஸ் பேக், ஸ்கின் கேர் ரொட்டீன்ஸ் இதெல்லாம் வந்து நான் நம்ம சேனலில் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு அதில் முதல் வீடியோவாக கஃபா பீப்புள்ஸுக்கான ஒரு ஃபேஸ் பேக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கஃபா பீப்புள்ஸ்னால் வந்து எப்படி இருப்பாங்க, நார்மலாக ஓவர் வெயிட்டடாக இருப்பாங்க, அவங்களோட ஸ்கின் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும், பட் ரொம்ப ஆயிலியாக இருக்கும். பாருங்கள், நான் இப்போ தான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன், இருந்தாலும் இங்கெல்லாம் வந்துட்டு ஆயில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ அவங்களுக்கான இந்த ஆயில் வந்து நம்ம ரொம்ப கவனிக்காமல் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து நிறைய பிம்பிள்ஸ், ஆக்னிஸு, பிளாக் ஹெட்ஸ் இந்த மாதிரியான நிறைய ஸ்கின் இஷ்யூஸ் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து கஃபா பீப்புள்ஸ்க்கான ஒரு ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம சேனலில் பார்க்காதவங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபை ஆகிறதுக்காக சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்கிற குட்டி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதுதான் வந்து அந்த கஃபா பீப்புள்ஸ்க்கான ஃபேஸ் பேக்கு. ஸோ இதில் வந்து நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அதாவது வீட்டில் அரைச்ச அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வெளியில் வாங்கினா பட் நல்ல அரிசி மாவாக பார்த்து வாங்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு க்ரீன் டீ. இவ்வளோ தான் வந்து இதில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸு. ஆக்சுவலாக நான் வேறு ஒரு மொபைலில் ஷூட் பண்ணதுனால எனக்கு அதில் வந்து அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஸோ அதனால நான் அந்த ஷூட் பண்ணுறது வந்துட்டு காமிக்கலை. ஸோ இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இதுதான். இதை வந்துட்டு நீங்கள் உங்கள் ஃபேஸில் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ஃபேஸ் ஃபுல்லாக இதை வந்து அப்ளை பண்ணி வச்சுட்டேன். வீடியோங்கிறதுனால நான் பேசுகிறேன், பட் எந்த ஒரு ஃபேஷியல் அப்ளை பண்ணாலும் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேசக்கூடாது. கொஞ்சம் நேரம் ஒரு 15 to 20 மினிட்ஸ் வந்து இதை அப்படியே ட்ரை ஆக விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு கூலான ஒரு வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து நான் ஒரு ½ அன் ஹவருக்கு அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஒரு மாதிரி நல்லா இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ இது வந்து என்னோடய ஸ்கின்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்காது, செக்ரேஷன் இருக்காது, கொஞ்சமாக தான் இருக்கும். பட் ஆயில் இருக்கும். பட் ஆயில் அதிகமாக இருக்கிறவங்க வந்து எப்போவுமே இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அட்லீஸ்ட் ஒரு 7 நாளாவது நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டும்தான் இதோட ரிசல்ட் கொஞ்சமாவது உங்களுக்கு பார்க்க முடியும். எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே சொல்கிறேன், தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். 1 நாள் 2 நாளில் கண்டிப்பாக ரிசல்ட் தெரியாது. ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோவோட உங்கள் எல்லாருமே நான் மீட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலோட கனெக்டடாக இருங்க. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸும் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவோட உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.